ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னிலேருந்து நம்ம போக்கியும் போகலான்னு நான் யோசிச்சிருக்கேன். அதாவது நானே ஒரு கதை உருவாக்கின மாதிரி. அதனால் ரொம்ப பேச வேணாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக்கும் போட்டுருங்க. இதில் ஸ்டார்டிங்கில் ஆஷ் இருந்த மாதிரி தான் நடக்கும், ஆனால் அவள் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா தூங்க சொன்னாங்க. ஏன்னா ராத்திரி இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக டிவி பார்த்துருந்தான். சரி, அம்மா சொன்னாங்களேன்னு நல்லா தூங்கினான். ரொம்ப நேரமாக தூங்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அங்கே இருந்த போக்கி பால் மாதிரி என் கிளாக் இருக்கும், அதையும் போட்டு உடச்சான். காலையில் ஏந்துட்டு அவங்க அம்மா இப்படி டைம் ஆச்சுன்னு சொன்ன உடனே டக்குன்னு எழுந்து ரெடி ஆகிட்டு அப்படியே டக்குன்னு காட்டு வழியாக போகிறேன் லேபுக்கு வேகமாக அப்படின்னு சொல்லிட்டு காட்டு வழியாக போவான். காட்டு வழியாக போகும்போது அங்கேருந்து ஒரு மர பலகை எடுத்துக்கிட்டு அப்படியே சரிக்கிட்டே வேகமாக வந்தான். அதுக்கப்புறம் அப்படியே ஓடி லேபை எப்படியோ ரீச் பண்ணிட்டான். இந்த லேபை பார்த்த உடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம் வந்துடுச்சு. அப்புறம் நம்மளோட ப்ரொஃபஸர் ஓக், இன்னும் நீ ரெடியான மாதிரியே தெரியலையே இதுக்குன்னு கேட்டோண்டு, அப்படிலாம் இல்லை, நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போக்கி பால் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த போக்கி பாலுமே போக்கிமான் இல்லை, கடைசியாக ஒன்று இருந்தது. அதை எடுத்தோடனே சார்மேண்டர் வந்துச்சு. சார்மேண்டர் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வெளில போனால் அப்படியே அவன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். அதுக்கப்புறம் வெளில போயிட்டு அம்மா கேட்டாங்க, அந்த போக்கி பால்லேருந்து சார்மேண்டர் வெளில எடுத்துகிட்டு இந்த உலகத்திலேயே நாங்கள் தான் பெஸ்ட் ட்ரெயினர்னு சேர்ந்துக்கிட்டு சிரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே அம்மா உனக்கு இது தேவை அது தேவை அப்படின்னு எல்லாத்தையும் தந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் காட்டுக்குள்ளே போனான். அப்போது போன உடனே ஒரு பட்டர்ஃப்ளையை பார்த்தான். இதை பார்த்த உடனே இதை பிடிச்சிடலான்னு சார்மேண்டர் வெளியே கொண்டு வந்தான். அப்படியே அதை வெளியில் ஸ்க்ராட்ச் யூஸ் பண்ண சொன்னான். வேகமாக ஸ்க்ராட்ச் யூஸ் பண்ணாலும் அது ரொம்ப வேகமாக வந்துச்சு. இருந்தாலும் பட்டர்ஃப்ளை ஃப்ளையிங் டைப்பு, அதனால் கொஞ்சம் தப்பிச்சிடுச்சு. பக் டைப்பு, அதனால் தப்பிச்சிடுச்சு. அப்படியே டேக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணாலும் அதை தப்பிச்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் அப்படியே சுற்றி ஃபயர் யூஸ் பண்ணி அதில் லைட்டாக மாட்டினோன்னே அது ஸ்டெடியாக இல்லாத போது ஃப்ளேம் த்ரோயர் யூஸ் பண்ணிச்சு. அப்போது ஆஷ் இதை பார்த்துட்டு சரி இதை நம்ம இப்போவே பிடிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஆஷுக்கு சந்தோஷமாக ஃபஸ்ட்டு போக்கிமான் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டான். ஆனால் பிடிக்கவே முடியல. அடுத்தது மறுபடியும் நல்லா தேடுவோம் அப்படின்னு இன்னும் நிறைய பார்த்துன்னா அப்போது ஒரு போக்கிமானை பார்த்தா இது டக்குன்னு ஆஷ்கிட்ட அந்த தொப்பி எடுத்துக்கிச்சு. இதை பார்த்து அவன் காண்டாயிட்டு சார்மேண்டர் இதையாவது நம்ம பிடிப்போம்னு சொல்லிட்டு அப்போது சார்மேண்டர் இதை மாதிரி பண்ணிச்சு. ஆனால் ஆஷ் சொன்னான் இது மாதிரி பண்ணாத, அப்புறம் அதுவும் சேர்ந்து எரிஞ்சிட போகுதுன்னு சொன்னோடனே அப்படியே டேக்கிள் யூஸ் பண்ணிச்சு. அப்போ மேலே அந்த பட்டர்ஃப்ளை அதை பார்த்தான். சரி இப்போ இது பிடிக்க முடியலன்னு ட்ரை பண்ணுவோமோன்னு அதே அந்த பக்கம் போட்டான். ஆனால் பிடிக்க முடியல. ஆனால் இந்த பக்கம் சண்டை வேறு லெவலில் நடந்துகிட்ருக்கு. டேக்கில் யூஸ் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணுச்சு. அப்போது ஆஷ் போக்கி பாலை போட்டான். அதை அப்படியே தப்பிச்சு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சுக்கும் போது மேலே அந்த தொப்பி கீழே வந்துச்சு. இதை பார்த்து அவன் ஆஷ் எடுத்துகிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கினான். பார்த்தா அந்த இடத்துல ஃப்ளேம் த்ரோ யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணி சரி பிடிக்கலாம் அப்படின்னு போக்கி பால் தூக்கி போடுறான். அதை அப்படியே அழகாக உடச்சிட்டு வந்துடுச்சு. சார்மேண்டரோட அட்டாக். அதுக்கப்புறம் அப்படியே சிரிக்கிறான். இப்போதைக்கு நான் இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகே கைஸ், இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.